வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி எங்கள் போட்டில் எல்லா மீனுமே கலப்பாக மாட்டியிருக்கு. இந்த மீனோட இதே மாதிரி அதிகமாக எங்களுக்கு மீன் மாட்டாது. எப்போயாவது அதுவும் எங்களோட லக்கு இருந்தால் மட்டும்தான் மாட்டோம். இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் போட்டில் கிட்டத்தட்ட ஒரு 14 பேர் இருக்கோம். 14 பேர் இந்த மீனை தனித்தனியாக பிரித்து பொறுக்கி அதை தனியாக பக்குவப்படுத்தி ஐஸ் வச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் நைட்டு பகல் ஃபுல்லாக கண் முழித்து அந்த மீனை நாங்கள் பிடிச்சி கரெக்டாக பக்குவப்படுத்தி தான் எடுத்தாந்து நாங்கள் எங்கள் ஊர் ஹார்பரில் மீனை விற்போம். அந்த மீனை மக்கள்லாம் வாங்கிட்டு போய் நல்லா சுவையாக சாப்பிடுவாங்க சமைச்சி. ஆனால் யாருக்குமே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மீனை நாங்கள் பிடிக்கிறோம் அப்படின்னு யாருக்குமே தெரியாமல் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கடலுக்கு போய் மீன் பிடிச்சி அதில் வர்ற அந்த மீனை விற்று அதில் வர்ற காசை வச்சு தான் எங்களோட குடும்பமே இருக்குது. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. மீன் பட்டால் தான் போச்சு, பல்லுன்னா ஒன்றுமே கிடையாது. ரொம்ப கஷ்டமாக போயிடும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.